தமிழ் பேசும் நல்ல உள்ளவங்களுக்கு வணக்கம். இது உங்கள் சீப் அண்ட் பெஸ்ட் சேனல். நான் உங்கள் பாலா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 59 ரூபா என்ற ரீசனபிள் ப்ரைஸில் சன்கிளாஸ், அதாவது ஒரு கண்ணாடி இப்போ இந்த பார்க்க போகிறோம். நான் முதல்ல பேடிஎம்மில் சர்ச் பண்ணுறப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன இருக்குதுன்னு பார்க்குறப்போ 59 ரூபா என்ற ரேட்டில் ஒரு கிளாஸ் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதை வாங்கி எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக தான் இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்காக போடுறேன். இந்த அன்பாக்சிங் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இவன் 59 ரூபா ரேட்டில் எப்படி ஒரு கண்ணாடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பேடிஎம்மில் இருக்குது. அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போது அந்த 59 ரூபா ரேட்டில் உள்ள கண்ணாடியை போகும்போது பார்க்க, இதுதான் அந்த 59 ரூபா ரேட்டில் வந்த நம்ம கண்ணாடி. இது என் அட்ரஸுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த கண்ணாடியை, இந்த பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி உள்ளக என்ன இருக்குது, எப்படி இருக்குது, அந்த கண்ணாடி எப்படி பர்ஃபெக்டாக இருக்கா, நல்லா இருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த பார்சல், அதாவது நம்ம கண்ணாடி ஆர்டர் பண்ணுறது. எப்போவுமே பேக்கேஜை பிரிக்கிறப்போ சேஃபாக இந்த பில்லை மட்டும் தனியாக நம்ம பிரித்து எடுத்தாச்சு. அந்த பில்லில் இருக்க அந்த அன்லாக் ஐடென்டில்ஸை மறந்துடாதீங்க. பில்லு பத்திரமாகவே இருக்கட்டும். இப்போ இந்த இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணுறப்போ எப்போவுமே சிசர் இல்லாட்டி எதாவது வச்சு நம்ம மானாங்கனியமாக கையை வச்சு கிழிக்கிற வேலையை வச்சுக்கிடக்கூடாது. அதனால் அதாவது ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி டீல்ஸ் போகிற, ஃப்ளிப்கார்ட்டில் பிக் பில்லியன் டே இந்த மாதிரி டீல்ஸ் போடுறப்போ பல ப்ராடக்ட் வந்து ஃபேக்காக பல பேரால் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சைடு ஓப்பன் பண்ணி ஆச்சு. இப்போது அந்த கண்ணாடி பார்ப்போம். அந்த கண்ணாடியோட கம்பெனி நேம் ஐவோனி. அந்த ஐவோனிங்கிற நேமை தெளிவாக கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் 59 ரூபா ப்ராடக்ட்டுக்கு பாக்ஸ் நல்லா இருக்குது, எந்த டேமேஜ் இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி ரெண்டு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன தான் இருக்குது அந்த பாக்ஸில் பார்ப்போம். வேறு ஒன்றும் இல்லை, துடைக்கிறதுக்கு அந்த துணி கிணி எதுவுமே இல்லை. 59 ரூபாய்க்கு பாக்ஸ் ஒரு 20 ரூபா தேரும். நல்ல பாக்ஸ் தான். 59 ரூபா ப்ராடக்ட்டுக்கு நல்ல குவாலிட்டியான பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் உள்ள ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடி எப்படி இருக்குன்னு அந்த ஏர்லாக் பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுதான் அந்த கண்ணாடி. கண்ணாடி பார்க்க நல்லா தான் இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியில் போட்டு பார்ப்போம். ஸ்க்ரூ இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. கண்ணாடியோட குவாலிட்டி ஓரளவுக்கு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. 59 ரூபாய்க்கு இந்த கண்ணாடி. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கண்ணாடி அதிலே உள்ள, அதாவது இது வந்து கொஞ்சம் ஸ்கொயர் மாதிரி டீசெண்டாக இருக்குது. இது வந்து லேடிஸ் இந்த மாதிரி போடுறதுக்கு இந்த ரவுண்டு இது சூப்பராக இருக்கும். அந்த கண்ணாடியை பார்ப்போம். இதுவும் நல்ல அந்த லேயரோட கம்பேர் பண்ணுறப்போ இது லேயர் கொஞ்சம் சிறுசு தான். பாருங்கள், இது கொஞ்சம் பிக் லேயர், இது கொஞ்சம் சிறுசு தான். அது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. கண்ணாடியோட லென்ஸ் சூப்பர். கண்ணாடி எந்த வித டேமேஜும் இல்லாமல் சூப்பராக தான் இருக்குது. இதை போட்டு பார்த்து எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரெண்டு இதையும் சேர்ந்து ஒரு ஸ்டில் எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த கிளாஸை நம்ம பிரித்து பார்த்தோம். 59 ரூபா கிளாஸை ஓப்பன் பண்ணி கிளாஸ் நல்லா இருக்கான்னு பார்த்தோம். கிளாஸ் என்னை பொறுத்தவரைக்கும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 59 ரூபா என்ற ரீசனபிள் ப்ரைஸில் பெஸ்ட்டு கிளாஸ் இதுன்னு சொல்லிட்டு நான் கன்ஃபார்ம் அடித்து சொல்லுவேன்.
இந்த ப்ராடக்ட் லிங்க் மறக்காமல் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்த அந்த ப்ராடக்ட்டை மறக்காமல் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டு ஒரு தடவை ட்ரையல் பண்ணிக்கிடுவோம். இதான் தரல கண்ணாடி. பார்க்க கொஞ்சம் லுக்காக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளாரிட்டியும் பக்காவாக இருக்குது. அதாவது இந்த கண்ணாடி போட்டு உங்கள்கிட்ட பேசுகிறப்போ கிளாரிட்டி, அதாவது என்னோடய மொபைல் தெளிவாக தெரியுது, அதோடய ஆப்ஷன்ஸ்லாம் தெளிவாக தெரியுது. எந்த ஸ்க்ராச்சஸ் மற்றும் எதுவுமே இல்லாமல் பெஸ்ட்டாக இருக்குது இந்த கண்ணாடி சூப்பர். 59 ரூபா ப்ரைஸில் பெஸ்ட்டு கண்ணாடி. இந்த எனக்கு பிடிச்சது இந்த ஸ்கொயர் நெக் தான். இந்த ரவுண்டு இது எப்படி இருக்குங்கிறத அடுத்து இப்போ பார்ப்போம், போட்டு பார்ப்போம். இதான் அடுத்து அந்த ரவுண்ட் நெக் உள்ளது. இது கொஞ்சம் சுமாராக தான் குவாலிட்டியாக தான் இருக்குது. பட் என்ன மாதிரி ஜென்ட்ஸ், அதாவது பசங்க இப்போ ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ரவுண்டு எதாவது சூஸ் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த ஸ்கொயர் இந்த மாதிரி இருக்கிற லென்ஸ் ஃப்ரேம் தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இதுதான் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதான் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் 59. இது வந்து ஃப்ரீயாக கொடுத்த ப்ராடக்ட் தான். அதனால் இதில் எதுவும் ஃபால்ட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னை கேட்காதீங்க. பெஸ்ட்டாக இருக்குது, இந்த கிளாஸ் பெஸ்ட்டாக இருக்குது. இதோட ப்ராடக்ட் இருக்கா நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். கிளாரிட்டி பக்காவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் டிசைன் தான் கொஞ்சம் வயசானவங்க போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ன மாதிரி பையங்க போடுறவங்க ஸ்டைலாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இது சத்தியமாக சூஸ் பண்ணாங்க. கீழே இருக்க இந்த கண்ணாடி சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ 59 ரூபா இந்த கண்ணாடி பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு பெஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கேன் மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் கீழே தரேன், அது மூலிமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ். 59 ரூபா ப்ரைஸில் ரீசனபுளான ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டி கண்ணாடி இப்போ பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எம்ஐ, அதாவது ரெட்மி ஃபோனுடைய ஹெட்ஃபோன். நீங்கள் எந்த ஒரு எம்ஐ ஃபோன் வாங்கினாலும் உங்களுக்கு ஹெட்ஃபோன், அதாவது இயர்ஃபோன் உங்களுக்கு சத்தியமாக கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க கம்பெனி ப்ராடக்ட் தனியாக இயர்ஃபோன் விற்கிறதுன்னு சொல்லிட்டு பல ரேட்டில் விற்றுட்டுருப்பாங்க. நீங்கள் வெளியில் ஒரு கடையில் எம்ஐ ஃபோனோட ஹெட்ஃபோன் எவ்வளோன்னு கேட்டால் குறைஞ்சது 150லேருந்து 250 வரை சொல்லுவாங்க. 59 ரூபா என்ற ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு எம்ஐ ஹெட்ஃபோன் வாங்குறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.